ஸோ நெறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களோட கை, கால் மடக்கும்போது ஒரு கிளிக் சவுண்ட் கேட்குது. ஸோ இது வந்து ஏதாவது அப்நார்மலா? ஸோ குழந்தைங்களுக்கு எதுவும் போன்ல எதுவும் ப்ராப்ளம் இருக்குமா? போன் வீக்கா இருக்குமா? அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இந்த கிளிக் சவுண்ட் வந்து யூசுவலி குழந்தைங்களோட லிகமெண்ட்ஸ்ல இருந்து தான் வருது. ஸோ இந்த லிகமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் இம்மெச்சூரா இருக்கிறனால, ரொம்ப ஃப்ளெக்சிபிளா இருக்கிறனாலயும் இந்த கிளிக் சவுண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரீக்வென்ட்டாவே சில கிட்ஸுக்கு இருக்கும். ஸோ இந்த குழந்தைங்க வளர வளர இந்த லிகமெண்ட்டோட ஸ்ட்ரென்த்தும் அதிகமாகிறதுனால, ஸோ அந்த கிளிக் சவுண்ட் மெதுவா டிஸப்பியர் ஆயிடும். ஸோ இது வந்து ஏதோ போன் ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்கு, இல்லன்னா போன் வந்து கிராக் ஆகுற மாதிரி சவுண்டு அப்படிங்கிற மாதிரி எதுவும் பேனிக் ஆக வேண்டிய அவசியமே இல்ல. தேங்க் யூ.